ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரெமெடிஸாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட இந்த சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் புதுசாக எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உடனே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்மளோட எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ண உடனே பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம ஒரு ஈஸியான வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு தான் எல்லா ரெமடியுமே செய்ய போகிறோம். ஒரு பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். அம்மியை நல்லா கழுவிட்டு அதில் இந்த பூண்டை நல்லா நசுக்கிக்கணும். இந்த மாதிரி வச்சு நீங்கள் இடிக்கிறதுக்கு ஏதாவது வச்சுருந்தாலும் கிளாஸில் போட்டு கூட இடிச்சிக்கலாம். இந்த ரொட்டி கட்டையோட அந்த மேலே உருட்டுறது அது இல்லைன்னா அதாவது சின்னதாக ஒரு அம்மி மாதிரி இருக்கும் இல்லையா, கையில் வச்சு நசுக்கிறது, அது மாதிரி எதில் இருந்தாலும் சரி நல்லா நசுக்கிக்கோங்க. அது வந்து நல்லா பேஸ்ட் ஆகணும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தனித்தனியாக பண்ணும்போது எப்படி இருப்போம் அந்த மாதிரி வந்து இதை நல்லா பேஸ்ட்டாக பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு பூண்டு எடுத்திருக்கோம். இந்த ரெமெடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசு குழந்தைக்கு நான் செஞ்சு காமிக்கிறோம். இதை வந்து அப்படியே வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வயசுலேருந்து நீங்கள் 3 வயசு வரைக்கும் இந்த அளவுக்கு கொடுக்கலாம். 3 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் இதை டபுள் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வயசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சொல்கிற 2 ரெமெடியுமே அப்படியே டபுளாக மாற்றிக்கலாம். வயசுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணியாச்சு. இதில் இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நல்ல பசி எடுக்கிறதுக்கான ரொம்பவே நேச்சுரலான ரெமெடின்னு சொல்லலாம். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் போல் நம்ம வந்து தேன் எடுத்துட்டு அதோட கூடவே இந்த பூண்டையும் போட்டு நல்லா கலந்துக்க போகிறோம். உங்களுக்கு மலைத்தேன் கிடச்சா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு வேளை கிடைக்கலன்னா கடையிலேருந்து வாங்குகிற தேனாக இருந்தாலும் பரவாயில்ல, யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியான ரெமடியாக இருக்கும். உங்களுக்கு எந்த ரெமடி ரொம்ப ஈஸியாக தெரியுதோ, எது ரொம்ப டக்குன்னு வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாமே வீட்டில் இருக்கிறது தான். இருந்தாலும் உடனே உங்களுக்கு செய்கிறதுக்கோ இல்லை குழந்தைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்கன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தாலோ அந்த ரெமெடி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு கொடுத்தீங்கனாலே போதும், நல்ல சேஞ்சஸ் தெரியும். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இதை வந்து குழந்தைங்களுக்கு காலையில் வெறும் வயிற்றில் கொடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்துட்டு நீங்கள் எது வேணாலும் சாப்பிட்டு கொடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு வயிற்றில் இருக்க பூச்சிகள் இருந்தால் உடனே அழிஞ்சு போயிடும். குழந்தைங்களுக்கு நல்ல பசி எடுக்க ஆரம்பிக்கும். இதோட கூட வந்து ரொம்பவே சுத்தமாகவே எதுவும் சாப்பிட மாட்டேன்றாங்க, வயிறு வலிக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிகை போல் பெப்பர் பவுடர், நீங்கள் வந்து மிளகு வந்து பவுடர் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துட்டு கலந்துட்டு இதை கொடுத்துடலாம். சும்மா ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு தான். ஒரு வயசு குழந்தைக்கு ஒரு சிட்டிகை போட்டாலே போதும். நல்லா கலந்துட்டு வெறும் வயிற்றில் கொடுத்துருங்க. 3 நாளைக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் முதல்ல கொடுத்துட்றீங்க, இப்போ நல்லா சாப்பிட்றாங்க அப்படின்னும் போது நீங்கள் நிப்பாட்டிட்டு மறுபடியும் எப்பயாச்சும் சரியாக சாப்பிடல, வயிற்றில் பூச்சிகள் அந்த மாதிரி இருக்குது, இல்லை சரியாக பசி எடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து மறுபடியும் செஞ்சுக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. 100% நேச்சுரல். நீங்கள் தைரியமாக இதை பயன்படுத்தலாம். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். அடுத்த டிப்ஸுக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா 1 இன்ச்சு போல் நான் ஒரு இஞ்சி துண்டு எடுத்துருக்கேன். அதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு அந்த தோல் வந்து சீவிட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதையும் அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை சாறு பிழிஞ்சு எடுக்க போகிறோம். பூண்டு வந்து நம்ம நசுக்கிட்டு அப்படியே கொடுத்துடணும். ஆனால் இஞ்சி வந்து நம்ம சாறு எடுத்துகிட்டு அந்த சாறு மட்டும்தான் பயன்படுத்தணும். இதை எடுத்துகிட்டு ஒரு துணியிலையோ இல்லை கையிலையோ வச்சு நீங்கள் பிழிஞ்சிக்கினாலும் அந்த சாறு மொத்தமும் வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கையில் இப்படி வழிச்சிட்டு அதை வந்து கையிலேயே நான் பிழிஞ்சு வந்து சாறு எடுத்துடுறேன். துணியில் போட்டும் நீங்கள் சாறு எடுத்துக்கலாம், இல்லை நான் கையில் கூட பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி நல்லா கையில் அழுத்தி இந்த மாதிரி பிழிஞ்சோம்னா இந்த சாறு மொத்தம் வந்துடும் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருப்போம் ஜாதிக்காயை பயன்படுத்தி. இந்த ஜாதிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஏற்கனவே வந்து கல்கண்டு தண்ணியில் இந்த ஜாதிக்காயை உரசி காலையில் வெறும் வயிற்றில் கொடுத்தா குழந்தைங்களுக்கு வயிற்று பிரச்சனை சரியாயிடும், நல்லா பசி எடுக்கும்னு சொல்லி ரெமெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் பாப்புலர் அப்லோட்ஸில் இருக்கும், ப்ளேலிஸ்ட்லேயும் ஈஸி ஹோம் ரெமெடிலையும் இருக்கும். நம்ம சேனலில் பண்ணுற எல்லா வீடியோவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம நார்த் இந்தியன் ரெசிபீஸோ டிப்ஸோ தமிழ்லையும், சவுத் இந்தியன் ரெசிபீஸ் டிப்ஸையோ ஒடியாலையும், அதுக்கப்புறம் ஹிந்திலையும் அப்லோட் பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு எல்லாமே புதுசாக இருக்கும். நீங்களும் பாருங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது 100% வேலை செய்யும். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இப்போ இதை நல்லா வழித்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் எடுத்துக்கலாம். ஸ்பூனில் எடுத்தால் ஒரு 1/4 ஸ்பூன் போல் வர மாதிரி இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு. இது பாருங்கள், இன்னும் 1/4 ஸ்பூன் வரல. நான் இன்னும் கொஞ்சம் உரசிக்கிறேன். உரசிட்டு நல்லா ஒரு 1/4 ஸ்பூன் போல் நம்ம வர மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து இந்த இஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் கலந்துட்டு இதையும் வந்து காலையில் குழந்தைங்களுக்கு வெறும் வயிற்றில் கொடுத்துடலாம். குழந்தைங்க குடிக்கலைன்னா நீங்கள் வந்து இதை கல்கண்டு தண்ணி இருக்கு இல்லையா, அதில் மிக்ஸ் பண்ணி கூட கொடுத்துக்கலாம். கல்கண்டு வந்து ஒரு சின்ன துண்டு வந்து தண்ணியில் போட்டு வச்சிடணும். நைட்டில் காலையில் எழுந்திரிச்சு அந்த தண்ணியில் இதை கலந்து கொடுத்துடலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் கல்கண்டு வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, சும்மா லைட்டாக கொஞ்சமாக சேர்க்கணும் அவங்க இனிப்புக்காக. ஆனால் இது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால் ரொம்ப கசப்பெல்லாம் இருக்காது. அதனால் அவங்க ஈஸியாக குடிச்சிருவாங்க, எந்த தெரியாது கசப்பு. அதனால் நீங்கள் இதை அப்படியே கூட கொடுத்துக்கலாம். இந்த 2 டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே 100% வேலை செய்யும். இது எல்லாமே 1 வயசு குழந்தைங்களுக்கு. அளவு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டபுள் பண்ணிக்கோங்க. 3 நாளைக்கு கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் கொடுக்கலாம். கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் நீங்கள் இதை கண்டினியூ பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ அடுத்து ஒரு சின்ன டிப்ஸ் என்ன பார்க்கலாம். அது என்னென்னா, மஞ்சள் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம மஞ்சள் வச்சு வீடியோ பண்ணியிருந்தோம். மஞ்சள் வந்து உரசி குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா பசி எடுக்கிறதுக்காகவும் குழந்தைங்களோட உடம்பு ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் ஒரு மஞ்சள். அது எந்த மஞ்சள்னு பார்த்தீங்கன்னா, விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து பச்சை மஞ்சளுங்க. இதில் விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நமக்கு கடையிலலாம் கிடைக்கும், இந்த மாதிரி விற்பாங்க பலசரக்கு கடையில். எல்லா கடையிலுமே இப்போல்லாம் கிடைக்குது. இந்த மஞ்சளை தான் நம்ம வந்து பயன்படுத்தி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். உடம்பில் தேய்க்கிறதுக்கும் சரி, அவங்களோட ஸ்கின் கலருக்காகவோ இல்லை தோல் பிரச்சனைக்காகவோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த மஞ்சளை பயன்படுத்திக்கலாம். அதை பவுடர் பண்ணி வச்சுட்டு சமையலுக்கும் பயன்படுத்தலாம். குழந்தைங்களுக்கு இந்த மஞ்சளை வந்து நீங்கள் அரைச்சி வச்சுட்டு சமையலுக்கு பயன்படுத்தி கொடுத்துக்கலாம். பச்சை மஞ்சள் வந்து நம்ம ரெமெடி செய்கிறதுக்கு பயன்படுத்துவோம். அதோட பச்சை மஞ்சளில் நிறைய ரெசிபீஸ்லாம் கூட செய்யலாம். ரொம்ப டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம். இப்போ வந்து இந்த மஞ்சளை நம்ம இதை வச்சு ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்கலாம். விரலி மஞ்சள் ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா நசுக்கிட்டு நம்ம வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிடணும். அதோட ஒரு வேப்ப இலை, நல்ல சின்ன சைஸில் ஒரு வேப்ப இலை எடுத்துக்கணும். அதோட கூட 2 துளசி இலை இதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு குழந்தைங்களுக்கு வெறும் வயிற்றில் காலையில் கொடுத்துட்றோம். கொஞ்சம் கஷ்டப்பட்டு குடிப்பாங்க, ஆனால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் 3 நாள் கொடுங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு எவ்வளோ மாற்றம் தெரியுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க, அவங்க சாப்பிட்றதுல பசி எடுக்கிறதுல. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த 3 டிப்ஸில் லாஸ்ட்டு டிப்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு குடிப்பாங்க, ஆனால் நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். நிறைய பேருக்கு டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலுக்காக எப்போவும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.